தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நண்பர்களே, இந்த மாதிரி டியூட்டரில் வந்து சவுண்டு வரலைன்னா இந்த டியூட்டர் வந்து பழுதாகி இருக்குதா இல்லைன்னா நல்லா இருக்குதா அப்படின்றத வந்து நாம் எப்படி டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி எப்படி இந்த பழுதை நாம் தெரிஞ்சு கொள்வது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hey there. Subscribe to my channel and also press this bell icon. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டியூட்டர் பழுதை வந்து தெரிஞ்சு கொள்வது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பேஸ் சப்வூஃபர் கோனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டியூட்டர் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த டியூட்டர் வந்து நம்மளுக்கு பழுதாகிருச்சு, அதாவது இந்த கோயில் வந்து அடிச்சிருச்சுன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டியூட்டர்லேருந்து சவுண்டு வராது. இந்த டியூட்டர்லேருந்து சவுண்டு வரலைன்னா நம்மளுக்கு பேஸ் கோன் மட்டும்தான் நம்மளுக்கு வேலை செய்யும். ஆனால் சவுண்டு வந்து அதிகமாக இருக்காது. நம்மளுக்கு சவுண்டு வந்து அதிகமாக இருக்கணும்னா இந்த டியூட்டர் வந்து நம்மளுக்கு நல்லா இருந்தால் மட்டும்தான் சவுண்டு அதிகமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த டியூட்டர்லேருந்து சவுண்டு வரல, பேஸ் கோன் மட்டும் தான் சவுண்டு வருதுன்னா நாம் இந்த டியூட்டர் வந்து நல்லா இருக்குதா இல்லையான்னு நாம் எப்படி டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி தெரிஞ்சு கொள்வது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெரிய வீடியோவில் சின்ன வீடியோ தான், வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் மல்டிமீட்டர் எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா எல்லா டிஜிட்டல் மல்டிமீட்டர்லையுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா டயோடு மோடு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பஸ்ஸர் சிம்பிள் மோடு கொடுத்துருப்பாங்க. இந்த மோடில் வந்து நாம் நாப்பை வந்து இந்த ரேஞ்சில் திருப்பி வச்சு கொள்ளலாம். இந்த ப்ரோப்பை வந்து இந்த மாதிரி வச்சு பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிஜிட்டல் மல்டிமீட்டர் நல்லா வேலை செய்யுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி டியூட்டர் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துக்கும் வைக்கிறேன் பாருங்கள். டிஜிட்டல் மல்டிமீட்டரில் எந்த ஒரு ரீடிங்குமே இல்லை. இந்த மாதிரி வச்சு பார்க்குறேன், எந்த ஒரு பஸ்ஸர் சவுண்டும் வரலை. நம்மளுக்கு நல்லா இருந்துச்சுன்னா பஸ்ஸர் சவுண்டு வரணும். பாருங்கள், பஸ்ஸர் சவுண்டு வரலை. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ வந்து நாம் இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், எந்த ஒரு பஸ்ஸர் சவுண்டும் பீப் சவுண்டும் வரலை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டியூட்டர் போயிருக்கு. பாருங்கள், நம்மளுக்கு டிஜிட்டல் மல்டிமீட்டர் நல்லாவே வேலை செய்யுது, ஆனால் டியூட்டர் போயிடுச்சு. பாருங்கள், நான் இமேஜில் கட்டுற மாதிரி இந்த மாதிரி சப்வூஃபர்களில் வந்து நம்மளுக்கு சப்வூஃபர்லேருந்து 2 வயர் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டியூட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கும் கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சப்வூஃபர்லேருந்து வர்ற அந்த சவுண்டு இந்த டியூட்டர் வழியாக வந்து நம்மளுக்கு சவுண்டு வந்து அதிகமாக வரும். இப்போ இந்த டியூட்டர் போயிடுச்சுன்னா நம்மளுக்கு சவுண்டு வந்து குறைஞ்சிரும். இந்த மாதிரி நம்மளுக்கு சவுண்டு குறைஞ்சிருச்சுன்னா நீங்கள் வந்து இந்த டியூட்டரை வந்து டிஜிட்டல் மல்டிமீட்டரை வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி சவுண்டு வரலைன்னா இது அடிச்சிருச்சு, அதாவது இந்த டியூட்டர் போயிடுச்சுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கொண்டு இதே மாதிரி ஒரு டியூட்டரை வந்து நீங்கள் மாற்றி சரி பண்ணிட்டீங்கன்னா இந்த பழுதை வந்து நாம் ஈஸியாக சரி பண்ண முடியும். நல்லது நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.